கஸ்டமர் கால் பண்ணிட்டு எல்ஜி டாப் லோட் வாஷிங் மிஷின் சார், தண்ணி வெளில போக மாட்டுது, 2 நாளாக தண்ணி உள்ளே நிற்குது சார், வந்து பாருங்கள் சார்னு சொன்னார். போய்ட்டு செக் பண்ணல, பிசிபி போர்டில் ப்ராப்ளம் இருந்தது, கீழே வோல்டேஜே வரல. டார்க் மோட்டரும் சரி தனியாக ஆன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி ஆன் பண்ணி பார்த்தோம், டார்க் மோட்டரும் போயிருந்தது. டார்க் மோட்டரை வேறு ஆர்டர் பண்ணி எல்ஜிலேருந்து வர வச்சுட்டு பிசிபி போர்டு சர்வீஸ் சென்டர்லேருந்து எல்ஜி இது சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்து மாட்டிட்டு எல்லாமே ஃபில்டர் வந்து க்ளீன் பண்ணுறது, ஃபில்டர் எடுத்து பார்த்தா ஃபில்டரில் ரொம்ப டஸ்ட் இருந்தது, அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே மாட்டிட்டு ஆன் பண்ணி டெஸ்டிங் மோடு போட்டு எல்லாம் தண்ணி வெளில போதான்னு சொல்லி பார்த்தேன். டார்க் மோட்டரும் கரெக்டாக ஆக்டிவ் ஆகி தண்ணியும் வெளில போச்சு ப்ராப்பராக. கஸ்டமர்கிட்ட கும்பிட்டு காமிச்சேன், சார் எல்லாமே ப்ராப்பராக ஓடுது கரெக்டாக. இப்போது ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை டிஸ்கேல் பவுடர் போடுங்க, ஏன்னா உள்ளே ஃபுல்லாக வந்து ஸ்கேல் இருக்குது, டிஸ்கேல் பவுடர் போடுங்க சொல்லி ஒரு டிஸ்கேல் பவுடர் என் சைட்லேருந்து காம்ப்ளிமெண்ட்டாக தந்துட்டு வந்தேன். சரியா, ஓகே. இந்த மாதிரி எதாவது சர்வீஸ் தேவைப்பட்டதுன்னா SA சர்வீஸ்க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.